ஹேய், மனசு சரியில்லை, உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்ற ரிலேஷன்ஷிப்பை விட மனசு சரியில்லை அதனால தான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்ற ரிலேஷன்ஷிப்புக்கு தான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகம். மனசு சரியில்லைன்னு நினைக்கிற டைம்ல இவங்க கிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிற பர்சனுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Let them know that they are the person, the one and only person.